நான் வந்து இனிஷியேஷன்னால பெனிஃபிட் என்ன அதெல்லாம் நான் எடுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் போய் சேர்ந்த மாட்டீங்க. சேது மாதாஜி, தேங்க்யூ ஸோ மச். மோகன்தாஸ் பிரபு சேர்ந்தாங்கன்னு சொன்னதுக்கு. பிரேமா மாதாஜி எல்லாரும் வந்துட்டீங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி. ஓகே. ஸோ நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப நாள் எடுக்கல. ஸோ கிளாஸ்ல ஸ்டார்ட் பண்ணிட்டு அட்லீஸ்ட் 20 minutes எடுக்கலாம். பிரபு, கேன் யூ ஷேர் த ஸ்கிரீன்? Yeah, it's 4 250 213. 4213. Okay, 4.21. Fourth la 1515. fourth la 15. ஆமாம் பிரபுஜி. ஆமாம் பிரபு. 415 இல்ல 4.15. ஓகே. ஃபோர்த் சாப்டர். நான் மறந்தே போயிட்டு இருப்போம் சாப்டரை. பிரபு, அந்த இன்ட்ரடக்ஷனுக்கு ஃபர்ஸ்ட் காட்டிடுங்க, அதுக்கப்புறம் யூ ஓபன் தி 15. Okay. என்ன டாபிக்னு வில் பி வே அவுட். மாதவேந்திரபுரி. மாதவேந்திரபுரி. தேங்க் யூ. எஸ். ஸோ குயிக்கா வந்து இந்த ஹோல் பிரபு டெக்ஸ்ட் ஒன்ல இருந்து ஃபைன். ஓகே ஓகே. டெக்ஸ்ட் ஒன். ஸோ 15 ஆயிடும். ஓகே. ஸோ இப்போ வந்து என்னன்னா மாதவேந்திரபுரியை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ இது மொத்தமே நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து பெங்களூர்ல கூட நம்ம மாதவேந்திர பூரி டாபிக்ஸ் நிறைய வந்துச்சு. மாதவேந்திரபுரி என்னன்னா அந்த ஸ்வீட் ரைஸ், ரைட், அந்த கோபிநாத்துக்கு கொடுத்தது. அதனாலதான் அவருக்கு பேர் ஏன் கீர் சோர், 2 சோர் அப்படின்ற பேரு கிருஷ்ணர் இருக்கு. ஒண்ணு வந்து ஷீரா சோர்ன்றதுதான் கீர் சோர், அதாவது பாயசம் திருடினவர் அப்படின்னு. இன்னொரு பேர் இருக்கா? இன்னொரு பேரு அதே மாதிரி ஒரு சோர். என்ன சோர்? அவரு சோரா இருக்கு. ரன்சோர் இருக்கு. ஏன்னா அவர் பாதி வேலையில. சோ ரன்சோர் எப்போ அவருக்கு ரன்சோர் அப்படின்னு வந்துச்சு? போர்க்காலத்துல இருந்து. ஆமா, போர்க்காலத்துல இருந்து அவர் ஓடுறாரு. எதுக்கு ஓடுறாரு? எதுக்கு ஓடுறாரு? அந்த இவருக்காக. அந்த பேர் டக்குனு முஸ்குந்த அரசரோட கொள்வார்ல வந்தது காலாவணன். அந்த முசுகுந்தார் வந்து இது பண்ணணும், அந்த சாபம் இதாகணுங்கிறதுக்கு அதுக்காக ஓடுவார். இன்னொன்னு வந்து நம்ம ருக்மிணி மாதாஜியோட லவ் லெட்டர் படிச்சப்போ கூட அவர் விட்டு ஓடிடுவாரு. சோ அதனால வந்து அவர் பண்றது எல்லாமே டிவோட்டிஸ் கோசரம் தான் அவர் பண்றாரு அப்படின்னு. அண்ட் மக்கன் சோர்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், திருடர். அதே மாதிரி ஹரி என்றவரும் திருடர் தான். அவர் என்ன திருடுறாருன்னா நம்மளோட பாவங்களை திருடுறாரு. சோ இது நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். என்னன்னா எல்லா பாவங்களும் என்னது மாதாஜி? ஹரி ஹரி மக்கன் சோர். மக்கன் சோர் இன்னொரு மாதாஜி யாரு முஸ்குந்தன இது பண்றது? ரன்சோர்னா ஓடி போயிட்டாருன்னு, போர்க்காலத்தில் ஓடி போயிட்டாரு அப்படின்னு. சோ அதனால வந்து அந்த இன்னொன்னு எலாபரேட்டா வரும். அவர் திருடின அந்த பாட்டு, அந்த கதைகள் எல்லாம் அவர்களுக்கு வந்து நான் கும்பிடுறேன் அப்படின்றதா அவரோட என்டையர் கதையோட சினாப்சிஸ். இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி படிச்சோம். சைத்தன்யா பாகவத்ல வந்து, அதாவது ஓல்டு புக்கு சைத்தன்யா மங்களா அப்படின்னு. அது எழுதினவர் யாரு? கிருஷ்ணதாச கோஸ்வாமி. அது வந்து இல்ல, சைத்தன்யா சரிதாமிர்தா தான் கிருஷ்ணதாஸ் கோஸ்வாமி எழுதினாரு. சைத்தன்யா பாகவத் எழுதினவர் அவர் வந்து இது வல்லபாச்சாரியர். இல்ல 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 விஸ்வநாத தாக்கூர். விருந்தாவன் தாஸ். விருந்தாவன் தாஸ் அவர் வந்து கிருஷ்ணலீலையில என்னவா இருந்தாரு? வியாசரா மாதாஜி. எக்ஸாக்ட்லி, வியாசரா இருந்தாரு விருந்தாவன் தாஸ். ஸோ அவர் தான் வந்து சைத்தன்யா பாகவத் இல்ல சைத்தன்யா மங்கள், ரெண்டுமே ஒரே பேர் தான், அதை எழுதினாரு. அங்க வந்து ரொம்ப எலாபரேட்டா நித்யானந்தா பிரபு இதை பத்தி எல்லாம் இருக்கிறது இவர் ஷார்ட்டா கொடுத்திருக்காரு. இங்க ஷார்ட்டா இருக்கிறது அங்க வந்து ரொம்ப ஷார்ட்டா இருந்தா இங்க எலாபரேட்டா கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா காம்படிஷனே இல்லை. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஃபர்ஸ்ட் லெசன் என்னன்னா, நம்ம வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ணணும் ஒருத்தரை. அது ஃபுல்லா நீங்க எல்லாம் பண்ணுங்க. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் ஐயோ இவங்க பெருக்கினாங்களா, இவங்க 1 ஸ்கொயர் ஃபீட் பெருக்கினாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து புடுங்கி நம்ம 2 ஸ்கொயர் ஃபீட் பொடிக்கணும்ன்றது காம்படிஷன் இல்ல. இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரி. ஓகே, அங்க 1 ஸ்கொயர் ஃபீட் பொடி நம்ம பண்ணோமா, அவங்களுக்கு சான்ஸ் இல்லையா, அவங்க ஒரு 1/4 ஸ்கொயர் ஃபீட்டாவது பண்ணட்டும்னு கொடுக்கறது. ஐ திங்க் இந்த கோஆர்டினேஷன் நான் ரொம்ப பார்த்தேன். எல்லாருமே பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாரும் 1 செகண்ட் தொட முடிஞ்சா கூட எல்லாத்தையுமே, அதாவது அது தொடப்பக்கட்டையா இருக்கலாம் இல்ல அது ஆர்த்தியா இருக்கலாம், எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி பண்ணீங்க.
மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கிருஷ்ணருக்கு பிடிச்சது ஒரு அம்மாக்கே பிடிச்சது என்ன? 2 பசங்க ஒன்னா இருக்கிறது பிடிக்குமா இல்ல சண்டை போட்டுக்கிறது பிடிக்குமா? ஒன்னா ஒன்னா இருக்கிறது Correct. எந்த அம்மாவது ஐயோ இவன் இந்த பொண்ணு வந்து நம்ம போட்ட சாம்பார் சாதத்தை இந்த பொண்ணு நிறைய சாப்பிட்டா அதனால எனக்கு இவ்வளவு நிறைய பிடிக்கும், கொஞ்சோண்டு சாப்பிட்டா இவ்வளவு எனக்கு கொஞ்சம் பிடிக்கும் அப்படின்னு நினைச்சிருக்காங்களா? இல்ல, 2 பேரும் ஒத்துமையா பண்றாங்களே அப்படின்ற ஒரு பாவம் தான் இருக்கும். அதனால வேலைக்கோசம் புடுங்கி பண்றதும் வேணாம், அதே மாதிரி வேலைக்கு வந்து குறைச்சி பண்றதும் வேணாம். இது ஒரு இம்பார்ட்டன்ட் லேர்னிங் பாயிண்ட், ரைட்? அப்படியே நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒரு நாள் நிதானமா கிளாஸ் எடுக்கச்சே எல்லாம் சமரைஸ் பண்றேன். பட் லைவ்ல செஷன்ன்றது என்னன்னா பேச ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இவங்கல இருந்து லைவ் எக்ஸாம்பிள் நம்ம பாக்குறோம். 2 பேருமே அதே சைத்தன்ய சரிதாமிர்தா எழுதினாலும் இவரை விட பெட்டரா எழுதணும் அப்படின்னு நினைக்கல. இவர் எழுதாத விஷயங்களை நம்ம சொல்லணும், இவர் எழுதின விஷயத்த நம்ம ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அவர் வந்து ஜெகநாத் புரி போறாரு, நம்ம லார்ட் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா. அப்போ வந்து அவர் வந்து அவரோட 4 டிவோட்டிஸ் போறாரு. யார் அந்த 4 டிவோட்டிஸ்? நித்யானந்தர், வெரி நைஸ். அத்வைத்தர், கதாதரர், ஸ்ரீவாசாதி. ஓகே, தப்பு. நெக்ஸ்ட் தப்பு. அத்வைத்தாலாம் போவே இல்லையே. யார் அந்த 4 பேர்? நித்யானந்தா கரெக்ட். அது கண்டுபிடிச்சு சொல்லுங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன ஆகுது அப்படின்னா அங்க நிறைய வந்து இது ஜெகநாத பண்டிதர், தாமோதர பண்டிதர், முகுந்த தத்தர். கரெக்ட். சோ இவங்கதான் கூட போறாங்க. 5 பஞ்ச தத்துவானா எல்லா இடத்துக்கும் பஞ்ச தத்துவா ஒன்னா போறாங்கன்றது இல்ல. அத்வைத ஆச்சாரியா அங்கேயே தங்குறாரு. அவங்க வீட்டுக்கு தான் அடிக்கடி வந்து அவர் சாப்பிடுறாரு இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட் ஹால்ட்டே அதுதான். கதாதரா பண்டிட் வந்து அந்த இடத்த விட்டே கிளம்பல, அங்கேதான் இருக்க சொல்றாரு. சோ இதெல்லாம் ஒரு ரோல் அவங்க பிளே பண்றாங்க. சோ நம்ம கோபிநாத்தோட டேட்டி கதை நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். இங்க என்னன்னா ரேமுனான்றது வந்து ரொம்ப அட்ராக்டிவா இருந்த அந்த டெம்பிள். அன்பார்ச்சுனேட்லி நான் கூட அந்த கோயில் பார்க்க முடியல. ஆனா ஜெகநாத்லயே அவரோட விக்கிரகம் இருக்கும். ஜெகநாத் கோயில்ல இருந்து ஐ திங்க் அபவுட் 60 கிலோமீட்டர்ஸும் என்னமோ இந்த கோயிலும் இருக்கு அப்படின்னு. அவர் வந்து அந்த கோயில் வந்து அவர் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா கும்பிடுறாரு. நம்ம பாதம் பார்த்தோம் இல்லையா மங்களூர்ல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் விசிட் பண்ண எல்லா இடத்துலயும் அந்த மாதிரி பாதம் வந்து அங்க நிறுத்தியிருக்காங்க. அதனால அவர் வந்து அந்த கும்பிட்டுட்டு அவரோட அதாவது அவர் வணங்க என்ன ஆகுதுன்னா அவ கோபிநாத் டீட்டியோட தலையில இருந்து வந்து அந்த பூ வந்து கீழே விழுந்துச்சு. ரைட், எங்க நம்ம சைத்தன்யா மகாபிரபுவோட தலையில விழுந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு மேல என்ன ஆகுதுன்றத நம்ம பார்க்கலாம். காட்டுங்க பிரபு 15ல இருந்து. चाडापान महाप्रभुरानन्दित मना बहु नृत्य गीता कैला लाना भक्तगणा. चाडापान महाकैला आनंदित्य मना बहु नित्य गीता कैला लाना भक्तगणा. Translation. When the deity himself fell upon his head, Sri Chaitanya Mahaprabhu became very blessed, and thus he chatted and danced in various ways with his devotees. Hare Krishna Mataji. So அந்த பூ ஆரம்பிச்சிடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா, அடுத்தது பிரபுரா தேக்கி பிரேம ரூப குணா விஸ்மிதா ஈலா கோபி நா தேர தாச கணா. பிரபுர பிரபவதே படிங்க பிரபுர பிரபவதேஹி பிரேம ரூப குணா விஸ்மித காயில கோபி நாதேரே தாசகணா. விக்கிரகத்தின் சேவகர்கள் அனைவரும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் ஆழமான அன்பு, அபரிமிதமான அழகு மற்றும் தெய்வீக குணங்களால் பெரிதும் ஆச்சரியமுற்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த வேலைக்காரங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரைட், அவங்க வந்து அவரோட அழகும் சரி அவரோட குணங்களையும் பார்த்து அவங்க ரொம்ப பட்டுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ அங்க ஏன் இது பார்க்கறான்னு சொல்லுங்க, அதுல என்ன ஆச்சரியம்னு. அந்த ஜெகநாத் கோயில்ல இருக்கிறவங்களுக்கு வந்து சைத்தன்யா மகாபிரபு தெரியாது. ரைட், ஆனாலும் அவங்க ஆச்சரியப்படுறாங்க, அவரை பார்த்து அட்ராக்ட் ஆறாங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி மாயாப்பூர்ல படுறாங்கன்னா நீங்க சொல்வீங்க சின்ன பத்துல இருந்து பாத்துருக்காங்க மாதாஜி, அவங்களோட அருமை எல்லாம் தெரியும். உங்களுக்கு தெரியவே தெரியாது, ஆனாலும் அவங்க அப்படி ஃபீல் பண்றாங்க. நானா ரூபே
प्रीत्ये कैला प्रभुर सेवना से रात्रि ताहा प्रभु करिल वंचना नाना रूपे प्रीत्य कैला प्रभु रे सेवना सेई रात्रि तहा प्रभु करिल वंचना. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மீதான தங்களது அன்பினால் அவர்கள் அவருக்கு பல்வேறு வழிகளில் சேவை செய்தனர். அந்த இரவில் மகாபிரபு கோபிநாதரின் கோயிலில் தங்கினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவோட பிரபு மேல இருக்கிற பிரியத்தினால வந்து அவங்க வந்து அவ்வளோ சேவைகள் செஞ்சாங்க. எல்லாருமே நானா ரூபா அப்படின்னா பலவித சேவைகள் செய்தாரு. அந்த நைட் வந்து கோயிலே தங்கிட்டாரு அப்படின்னு எல்லாருமே அங்க இருக்கிறவங்க. மகாபிரசாதா ஷீராலோபே ராஹில பிரபு தாத்தா பார்வேஸ்வரபுரி தாரே காஹியா சேனா महाप्रसाद कृष्ण लोके राहिल प्रभु तथा पूर्व ईश्वर पूरी धने कैनतन कथा. The Lord remained there because he was very eager to receive the demands of sweet rice offered to the Gopinatha deity, having heard a narration from his spiritual master Ishwarapuri of what had once happened there. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. அப்ப என்ன ஆகுதுன்னா ரொம்ப ஆர்வத்துல வந்து அந்த அவர் வந்து அந்த பிரசாதம் ரைட் அந்த கோபிநாத் டீட்டி சாப்பிட்ட பிரசாதத்தையும் வந்து அவர் பார்த்தாருல அந்த அவரோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் யாருன்னா ஈஸ்வரபுரி சொல்லியிருக்காரு என்ன ஆச்சு அப்படின்னு. அதனால அவர் அங்க தங்கி அதை டேஸ்ட் பண்ணும் அப்படின்ற பாவத்துல அவர் வெயிட் பண்றாரு ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா. இதுல இருந்து என்ன தெரியுது? கிருஷ்ணர் இருக்கிற அவரே கிருஷ்ண வடிவத்துல இருக்கிற அதாவது தாசரா இருக்கச்சே அவரு வந்து மகாபிரசாத்துக்கு என்ன விலுவு கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால நம்ம வந்து எப்போ இனிஷியேட் ஆறதுக்குன்னு இல்லை, எல்லா டிவோட்டிஸ்க்குமே இனிஷியேஷன் இஸ் இனிஷியல் ஸ்டெப். இனிஷியேஷன் ஆனா ஃபைனல் ஸ்டெப் இல்ல. இனிஷியேஷன்ல என்ன முக்கியமான ஒரு லெசன்னா, நிறைய பேர் இனிஷியேஷன் ஆயிடுச்சுன்னா நம்ம ஏதோ பெருசா அச்சீவ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறோம். இனிஷியேஷன் ஆயிடுச்சுன்னா என்ன ஒரே ஒரு பாயிண்ட்னா நம்ம வீசா கிடைச்சிச்சுன்றது அர்த்தம். ரைட்? வீசா கிடைச்சிச்சுன்ற அர்த்தம் வந்து என்னன்னா, வீசா கிடைச்சிச்சுன்னா நம்மளுக்கு ஃபிளைட்ல டிக்கெட் இருக்கு, கோலோகத்துக்கு இடம் கேரண்டின்றது இருந்தாலும் அது இந்த ஜென்மத்திலயா இல்ல 10 ஜென்மத்துக்கு அப்புறமா 1000 ஜென்மத்துக்கு அப்புறமான்றது நம்ம கையில தான் இருக்கு. அது எப்படி நம்ம கையில இருக்கு, எப்படி நம்ம பண்ணலான்றத நம்ம கத்துக்கணும். ரைட்? அதுதான் அந்த ப்ராசஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா இனிஷியல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா முதல்ல ஆரம்பம்ன்றது அர்த்தம். நிறைய பேர் நம்ம இனிஷியேஷன் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு இப்ப நம்ம வீசா கிடைச்சிச்சுன்னா நம்ம வந்து அந்த ஊருக்கு போலாமா? டிக்கெட்டும் ஃபிளைட்டும் இருந்தா தான் நம்ம போக முடியும். ரைட்? ஸோ நம்மளுக்கு இப்போ வீசா கிடைச்சிருக்கு. அதுக்கு அர்த்தம் நம்ம டிக்கெட்டும் ஃபிளைட்டும் வரணும். ஆனா ஃபிளைட்ன்றது கோலோகமோட வண்டி. அந்த வண்டி வர்றதுக்கு நம்ம வந்து டிக்கெட் வாங்கணும். அந்த டிக்கெட் என்னன்னா நம்ம செய்யும் செயல்கள். ரைட்? அதை தவிர மாதாஜி எனக்கு பணம் இருக்கு நான் வாங்குறேன் அப்படின்றது இல்லை. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அண்ட் எல்லாருமே வந்து இப்போ என்னன்னா முன்ன வந்து ஒரு விதத்துல கனெக்டட், இப்ப வந்து அச்சுதா நட்சத்திரம். ஸோ பல விதத்துல கனெக்டட். ஃபர்ஸ்ட் 2 இம்பார்ட்டன்டான விஷயம் நம்ம விடணும். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற தப்பு தெரிஞ்சுக்கணும். அண்ணா அன்னைக்கு வந்து ஜெயந்தி மாதாஜி ரொம்ப பியூட்டிஃபுல்லா என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. நாட் ஜெயந்தி மாதா, சாரி கலாவதி மாதாஜி. அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். நான் வந்து ஒரு கேள்வி கேட்டேன். ரைட்? அதாவது கோவமா இருக்கிறவங்க எல்லாருமே கோவத்துல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பொறாமையில இருக்கிறவங்க வந்து எனக்கு பொறாமைன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு இங்கிலீஷ்ல வேணா சமாஷா சொல்லுவாங்க, நீ அழகா இருக்க நான் பொறாமையா இருக்கேன். பட் நிஜமா பொறாமையா இருக்கிறவங்க சொல்ல மாட்டாங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கோவம்ன்றது வந்து அந்த மூமெண்ட்டுக்கு அது ஒரு குணம். பொறாமைன்றது வந்து காண்டு, அது பர்மனண்டா இருக்கும். ரைட்? அதனால அது விட்டே போகாதுன்னு. சோ நம்ம வந்து என்னன்னா பொறாமை இது வரைக்கும் இல்லாதவங்க அது வராம பாத்துக்கோங்க. கோவம் வந்து குறைச்சிக்கணும். அண்ட் நம்ம பொறாமை இருந்துச்சுன்னா ஸ்லோவா நம்ம உணரணும். நம்மளே உணரல வச்சுக்கோங்களேன், அந்த பொறாமை நம்மளை விட்டு போகாது. நம்ம உணரலன்றதால நம்ம பண்றது கரெக்ட் அப்படின்னு ஆகாது. ரைட்? கிருஷ்ணருக்கு தெரியும். அதனால நம்மள எவ்வளவு நம்ம மிஸ்டேக் இருக்கோ நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து பொறாமை. இது நம்மளுக்கு இருக்கான்ற ஸ்டேஜ் வந்து பொறாமை அகங்காரம். இது ரெண்டும் சேம்னு சொல்ல முடியாது, வேற வேறதான். இது ரெண்டு வந்து இருக்கான்னு பாத்துக்கணும். பொறாமைய நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வேரோட எடுத்துடணும். அதுக்கு மெயின் என்னன்னா நம்ம மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஜாஸ்தி ஆகும். இப்ப வந்து எனக்கு வந்து மல்லிகா மாதாஜி தண்ணி குடுக்குறாங்க அப்படின்னா நான் வந்து
நம்பணும், ரைட்? நம்பணும். எனக்கு பொறாம இருந்துச்சுன்னா இவங்க வந்து வேணும்ட்டே அந்த தண்ணியை தள்ளிடுறாங்களா, அந்த பழைய தண்ணியா அவங்களுக்கு வேணாமா அப்படின்னு நினைச்சேன்னா என்னால எதுவுமே இருக்க முடியாது. சோ எனக்கு அப்படி அதுல அழுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் வந்து கேட்கலாம், மல்லிகா மாதாஜி இதுல அழுக்கு தெரியுதே, இது என்ன அப்படின்னா 2 விஷயமும் நிறைவேறும். அவங்க நிஜமாவே பழைய தண்ணி கொடுத்தாலும் அவங்களுக்கு கொடுத்தோம், இல்ல அவங்க அது தப்பா பண்ணியிருந்தாங்கன்னா நம்மளுக்கு கிளாரிஃபை ஆகும். அதனால எப்பவுமே நான் என்ன சொல்லுவேன்னா, பொறுத்துருங்க. அதுக்குன்னு எல்லாத்தையுமே டபக் டபக்குன்னு போய் மூஞ்சில கிளாரிஃபை பண்ணணும் இல்ல, கொஞ்சம் பொறுத்து டைம் தெரிஞ்சுட்டு நம்ம கேட்டுக்கலாம் இது இதுவான்னு. ஆனா நம்மளா தெரிஞ்சுக்காம நம்ம ஒரு கமெண்ட் அடிக்கவே கூடாது. எதுக்கு அப்படின்னா, நம்ம ஒருத்தரை பத்தி இருக்கிறதா சொன்னா தப்பு இல்ல, ஆனா இல்லாததை இருக்கிற மாதிரியோ அசியூம் பண்ணி தப்பா எடுத்தோம்னா அது வந்து ஒரு வைஷ்ணவ அபராத்ல நம்மளுக்கு அக்கௌண்ட் சேரும். மாதாஜி, வைஷ்ணவ அபராத் சேர்ந்தா என்ன தப்புன்னு நினைப்பீங்க? இனிஷியேஷன்ல என்ன ஒரே ஒரு பாயிண்ட்னா, பாவங்கள் தான் நம்மள வந்து ஸ்டாப் பண்றது கிருஷ்ணர் கிட்ட போறதுக்கு மெயினா. கரெக்டா ஒத்துக்கிறீங்களா இல்ல அதுலயே சந்தேகமா? ஒத்துக்கிறோம். இல்ல மாதாஜி. ரைட், அதுதான் அங்க சொல்றாங்க. ரைட், நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட ஈஷோபனிஷத்தோட இதுவே என்ன, இரண்மையேன பாத்திரேன அது எடு அப்படின்னு. அதுக்கப்புறம் வாயுர் அனிலம் அமிர்தம் நான் எரிடப்போ நீ என்னை ஞாபகம் வச்சுக்கோ. அப்பன்னா என்ன, பாவங்கள் ஒண்டிதான் நம்மள வந்து ஹோல்ட் பண்றது கிருஷ்ணர் கிட்ட. அந்த பாவத்தை ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கம்ப்ளீட்டா எரிஞ்சிடுறாரு, அதுதான் அக்னி. சோ டெக்னிக்கலி நம்ம இனிஷியேஷன் ஆனோம்னா அந்த மூமெண்ட், அந்த செகண்ட் இதுக்குள்ள பில்ட் ஆகலாம். அந்த செகண்ட் நம்ம பாவம் 0, அதாவது பல ஜென்மங்களோட பாவம், ரைட்? எத்தனையோ ஜென்மங்களோட பாவம் 0. ஹே மாதாஜி, அப்போ நீ நானா கிளீன் பண்ண முடியுமா? ஹரே கிருஷ்ணா மாமந்திரா பண்ண முடியும், ஆனா அது நம்மளுக்கு வந்து நிறைய ஜென்மங்கள் ஆகும். இப்ப வந்து நம்ம எக்ஸாம் எழுதுறச்சே பேப்பர் டஃபா இருந்தா ஒரு 5 மார்க் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க இல்லையா, போனஸ் மார்க் மாதிரி. ஆனா இங்க என்ன டிஃபரன்ஸ்னா நம்மளுக்கு 95 மார்க்ஸ் கொடுக்குறாங்க, ரைட்? 95 மார்க்ஸ் கொடுத்துட்டு 5 மார்க் நம்ம கையில வைக்கிறாங்க. எப்படின்னா இவ்வளோ காலத்துல, அதாவது காசுனால பாவம் பண்ணிக்கலாம், போன ஜென்மத்துல பாவம் பண்ணிக்கலாம், எல்லாத்தையும் நான் 0 பண்ணிடுறேன். ஆனா இதுக்கு மேல நீங்க பண்ற பாவங்கள் வந்து என்ன ஆகும், நம்மள ஒண்டி அஃபெக்ட் ஆகுது, நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரும் அஃபெக்ட் ஆகும். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க எல்லாம் என்னோட பசங்க, இவங்க செய்ய பாவம்க்கு நான் தான் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு. சோ ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்போ பண்ற பாவங்கள் வந்து மத்தவங்களும் இதாகும். இது எல்லா விதத்துலயுமே இருக்கும், ரைட்? நம்ம வந்து ஒருத்தரை வந்து டைரக்டா தான் ஹர்ட் பண்ணணும்னு இல்லை, இன்டைரக்டா ஹர்ட் பண்ணலாம், பின்னாடி ஹர்ட் பண்ணலாம். சோ நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நான் மறுபடியும் ரிப்பீட் பண்றேன், இதுல கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. மாதாஜி அவன் திருடன், அவன் வந்து இனிஷியேஷன் எடுத்திருக்கான், அவனை திருடன் சொல்லக்கூடாதா? இல்ல, திருடனை திருடன் சொல்லலாம். திருடனா தெரிஞ்சுக்கிட்டு சொல்ல அப்படின்னு நான் வந்து எப்போ ஒரு பண்ணுங்க, ரைட்? எப்பவுமே ஒரு வேலை கரெக்டா இருக்குமா? இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்தா, நம்ம மோகன்தாஸ் பிரபு முன்னாடியே சொல்றேன், ஏன்னா மோகன்தாஸ் பிரபு இருந்தார். நம்ம லாஸ்ட் டே பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் வெளில போயிட்டு செம்ம கன்ஃபியூஷன்ல இருந்தோம், ரைட்? சோ மோகன்தாஸ் பிரபு கிட்ட கேப் புக் பண்ணுங்க, நாங்க ரூமுக்கு வந்தோமா, ஸ்டேஷனுக்கு போய் இறங்கினோமா அப்படின்ற இன்ஃபர்மேஷன் கூட நான் கொடுக்கல. ஓகே, இது கரெக்டானா கரெக்ட் இல்ல, தப்புதான். ஆனா மோகன்தாஸ் பிரபு எடுத்தீங்கன்னா தப்பாவே எடுக்கல. அவர் தான் கேப் புக் பண்ணாரு, அவர் தான் ஹோட்டல் எக்ஸ்டென்ஷன் வாங்கி எவ்வளவு நம்மளுக்கு அகாமடேஷன் பண்ணாரு, எல்லாம் பண்ணியும் நார்மலா ஒருத்தங்க என்ன நினைப்பாங்க, ஐய இவங்க அந்த மாத்திரம் ஒரு மெசேஜ் கூட அனுப்பக்கூடாதா, போன் பண்றது கூட இவங்களுக்கு டைம் இல்லையா அப்படின்னு. ஆனா கேக்குதா நான் பேசுறது? கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவர் எதுவுமே நினைக்கல. ஆக்சுவலி மோகன்தாஸ் பிரபு இப்போ சொல்றோம் கதையை, ஆக்சுவலா இது வரைக்கும் அது ஏன் அப்படின்னு அவர் நினைச்சது இல்ல. பட் ஆக்சுவலா பார்த்தா ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு அப்புறம் பேசிட்டு முடிச்ச அப்புறம் என்ன ஆச்சுன்னா என் போன் தொலைஞ்சிச்சு, ரைட்? அதுக்கப்புறம் அந்த டென்ஷன்ல நான் போனை போய் ரிவைவ் பண்ணி எடுத்தது, ரைட்? எடுக்கிறதுக்கு அது ஒரு டைம் ஆச்சு. நம்மளாம் 2 நிமிஷம் நினைக்கும், பட் அது ஒரு டென்ஷன், அது ஒரு டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம கோஆர்டினேட் பண்ணி கோயிலுக்கு போலாம் இருந்தது, ரீச் ஆகல. ஐ திங்க் 4-5 பேர் ட்ரை பண்ணோம். அது இன்னொரு சைட்ல அவங்க பிளாக். அதுக்கப்புறம் உஷா மாதாஜி வந்து ஆட்டோல, ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் கொண்டு வந்து விட்டுறாங்க, அவங்களுக்கு டைம் இல்ல, நாங்க போறோம்னா எங்க டிரைவரால போக முடியல, அவங்க எங்கேயாவது மாட்டிப்பாங்களான்ற பயத்துல நாங்க அந்த கோஆர்டினேஷன்ல இருந்தோம். அது 2வது பாயிண்ட். 3வது பாயிண்ட் வந்து அந்த சிச்சுவேஷன்ல மழையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஈவினிங், ரைட்? அண்ட் ஃபைனலி அந்த வேன் வந்துச்சா இல்லையான்னு தெரியும், நாங்க செக் பண்றச்சே வேனும் வரல. அதுக்கப்புறம் ஸ்டேஷன் போனோம். ஸ்டேஷன்ல வந்து அந்த லக்கேஜ் எடுத்துன்னு போறவரும் கொஞ்சம் சின்ன பிரச்சனை பண்ணாரு, அதுவும் சால்வ் ஆயிடுச்சு. ஏன் சொல்றேன்னா, இவ்ளோ பிரச்சனைகள் இருந்ததால அந்த கம்யூனிகேஷன் கூட கொடுக்க முடியல. அந்த மீன்வைல் என்னன்னா 4-5 பேர் போன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பிரபு டெம்பிள்ல இருந்து அந்த மத்த பிரசிடென்ட்ஸ், சீனியர் வைஷ்ணவா, அவங்களுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு போன் எடுத்து பேச வேண்டிய நிலைமை இருந்தோம். எதுக்கு சொல்றேன்னா வந்து இது எந்த விஷயமே மோகன்தாஸ் பிரபுக்கு தெரியாது, இப்போ வரைக்கும் தெரியாது, நான் சொல்லவும் இல்லை. ஆனா அவரோட பாவம் என்னன்னா, நாம வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கலன்னா
ஏதோ ஒரு ரீசன் இருக்கும் அப்படின்னு. இதுதான் பாசிட்டிவ் ஆட்டிடியூட். பாசிட்டிவ் ஆட்டிடியூட்னா நல்ல ஒரு மனசோட ஒரு எக்ஸாம்பிள், ரைட்? இது வரைக்கும் அவர் தெரிஞ்சுக்கணும்னு கூட அவர் விரும்பல, பண்ணல, இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. அவருக்கு 11 o'clock ட்ரெயின் எடுக்கிறதுக்கு 11:30க்கு சொன்ன அவர் கேட்ட மெசேஜ் போட்டாரு, நீங்க எல்லாம் வந்துட்டீங்கன்னா ஜஸ்ட் இப்பதான் என்ட்ரிங். ஏன்னா அங்க போயிட்டோம், அனசூயா மாதாஜி அண்ட் ஹேமா ராணி மாதாஜி வேற கம்பார்ட்மெண்ட்ல இருந்தாங்க. டைமே இல்லாம கடைசியில என் கம்பார்ட்மெண்ட்ல எடுத்து போய் அவங்களோட பேக்கை வச்சுட்டோம். ஸோ இவ்வளோ, அதாவது லாஸ்ட் மூமெண்ட்ல போல, சீக்கிரம் போயும் எங்களுக்கு இவ்வளோ ஆச்சு, 1 hour முன்னாடி போயும். இப்படி எதுக்கு நான் சொல்றேன்னா, வெளியில இருந்து பார்த்தா 1 மணி நேரம் முன்னாடியே போயிட்டீங்களே, உங்களுக்கு டைம் இல்லையானா 1 மணி நேரம் முன்னாடி போயும் எங்களுக்கு டைம் இல்லை இதெல்லாம் சார்ட் பண்றதுக்கு. அது வந்து எதுக்கு சொல்றேன்னா, எங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கிறவங்களுக்கு, கோயிலுக்கு வந்தவங்க எங்களோட வந்தவங்களுக்கு தெரியும் நம்ம பட்டது கஷ்டம் இல்லை, ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. பட் டைம் பாயிண்ட் ஆஃப் வியூல தெரியாத மோகன்தாஸ் பிரபு வந்து 2 மாதிரி பண்ணலாம். நான் இங்க இருந்து எல்லாம் கோஆர்டினேட் பண்ணேன், இவங்களுக்கு ரூமு, இவங்களுக்கு வண்டி, இவங்க வந்து போயிட்டு ஒரு மெசேஜ் கூட அனுப்புறதுக்கு கூட இவங்க பிஸியா அப்படின்னு அவர் நினைக்கலாம். ஆனா அவர் ஒரு பவரும் நினைக்கல. இதுதான் ஒரு நல்ல வைஷ்ணவாயின் அறிகுறி. இது வந்து நான் வந்து அவர் பேரே எடுக்கிறேன்னா, அவரை வந்து ஒரு ரோலுக்கும் ஒருத்தர் கிரேட்டா இருப்பாங்க. அந்த டைம்ல எல்லாரையும் விட அவர் ப்ரெஷர்ல இருந்தாரு. ஆனாலும் அந்த ப்ரெஷரை காட்டாம எவ்ரி டைம், நான் ஒரு தடவை கால் பண்ணச்சு கூட, மாதாஜி 5 minutes நான் கால் பண்ணலாமா அப்படின்றத, மாதாஜி நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் அப்புறம் பேசுறேன், டொக்குன்னு வைக்கல. சோ எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ஒரு பியோர் ஹார்ட்டட் வைஷ்ணவாவோட பாவம் இருக்கு, ரைட்? சோ எந்த குவாலிட்டி ஒருத்தர்கிட்ட ஜாஸ்தியா இருக்கோ அதை எப்பவுமே எடுத்துக்கணும் நம்ம. அது வந்து நம்மளை விட ஹையா இருக்கலாம், லோவா இருக்கலாம், பிரபு கிட்ட இருக்கலாம், மாதாஜி கிட்ட இருக்கலாம், எதுவும் வேறுபாடு பார்க்காம நம்ம எடுத்தாதான் நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு டிக்கெட் சீக்கிரம் கிடைக்கும். விசா வாங்கிட்டோம், நம்ம டிக்கெட் வாங்கி ஃபிளைட் வரணும்னா அதுக்கு இது ஒண்டிதான் மோட்டிவ். இல்ல மாதாஜி நான் சொல்றதுதான் நியாயம், ஆஃப்டர் ஆல் ஒரு மெசேஜ் அப்படி நம்ம நின்றோம்னா நம்மள கொஸ்டின் மார்க் விழும். அப்படியும் ஒருத்தங்க புரிஞ்சுக்காம அவங்க பேசினாங்கன்னா நம்ம விட்டுருணும், அவங்க விட்டுட்டு புரிய வைக்கணும். அவங்களுக்கே புரிய வைக்கணும்ன்றது நம்ம அகங்காரத்தை குறிக்கும். ஒருத்தன் பைத்தியக்காரனா இருக்கான் மென்டல் ஹாஸ்பிட்டல், அவனை போய் ஏன் அவன் பைத்தியக்காரனா இருக்கான்னு யாராவது கேட்டிருக்கீங்களா? ஐயோ பாவன் அவன் பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லுவீங்க, கரெக்டா? அப்படிதான் இருப்போம் மாதாஜி. சோ அந்த மாதிரி வந்து எவனோ ஒருத்தன் கேட்கல, எவனோ ஒருத்தன் கிறுக்கன்னா அப்படி விட்டுடணும். நம்மளும் வந்து அந்த கிறுக்கனை பார்த்து இப்படி ஆகக்கூடாது. எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஒருத்தர் நாட் டிவோட்டி நம்ம இதுல அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் பாக்குறேன் சில ரொம்ப அட்வான்ஸ் ஸ்பிரிச்சுவல் பேசுறாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க பண்ற செயலும் அவங்க பேசுற பேச்சுக்கும் நடைமுறைக்கும் மேட்ச் ஆகல, அதனால எனக்கு வந்து அந்த பக்தி மேலேயே குறையிறது அப்படின்னாரு. அது வந்து நான் நினைச்சேன், நைட் ஃபுல்லா அதை பத்தி நினைச்சிட்டு இருந்தேன். 2 பதில் எனக்கு தோணுச்சு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்லணும். ஃபர்ஸ்ட் பதில் என்னன்னா, நம்ம ரெப்ரசன்டேட்டிவா இருக்கும். இப்ப நம்ம பண்ற தப்பு நிறைய பேருக்கு கிருஷ்ணர் மேல சந்தேகத்தை கொடுக்கும். கிருஷ்ணருக்கு நம்ம நல்லது பண்ணலன்னா கூட பரவாயில்ல, நம்ம சந்தேகத்தை கொடுக்க கூடாது, கரெக்டா? சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. ஹலோ, சோ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், முக்கியமான ஒரு விஷயம், ரைட்? 2வது விஷயம் என்ன சொல்வேன்னா, மறுபடியும் அதேதான். இப்போ நான் ஒரு தப்பு பண்ணேன்னா, நான் சொல்ற சாஸ்திரம் தப்புன்றதுல, ராதிகா வந்து ரொம்ப அழுக்கான ஒரு பர்சன் அப்படின்னு, ஒரு கிளாஸ் இருக்கு, இப்போ 2 கிளாஸ் இருக்கு, வெள்ளி பாத்திரம் கேக்குறாங்க, ரைட்? இதே வெள்ளி பாத்திரம் வந்து சேது மாதாஜி கேக்குறாங்க, 2 பாத்திரம் கொடுக்குறோம், ஒன்னு அழுக்கா இருக்கு, ஒன்னு கிளீனா இருக்கு. இப்போ வந்து அழுக்கா இருக்கிற பாத்திரத்தோட வெள்ளியோட கண்டென்ட் குறைச்சல்னு சொல்ல முடியுமா? வெள்ளி என்னமோ 2த்துல ஒண்ணுதான், ஒண்ணு வந்து சுத்தமா இருக்கு, ஒண்ணு சுத்தமா இல்ல, ரைட்? இப்போ சேது மாதாஜி பட்டுச்சு அழுக்கா இருக்கே, என்ன மாதாஜி நான் உங்களுக்கு வந்து வெள்ளி பாத்திரம் தானே கேட்டேன், மாதாஜி 2மே வெள்ளிதான் அப்படின்றாங்க. அப்ப நான் சொல்றது உண்மையா பொய்யா? உண்மைதான் மாதாஜி. இப்போ அந்த 2 வெள்ளி பாத்திரத்தையும் 2 பேர்கிட்ட கொடுக்குறோம். ஒரு பாத்திரத்தை வந்து நம்ம வந்து பிரேமா மாதாஜி கொடுக்குறோம், ஒரு பாத்திரத்தை மாதாஜி கிட்ட கொடுக்குறோம். பத்மா மாதாஜி வெள்ளி பாத்திரம் கிளீனா இருக்கிறத 1 செகண்ட்ல கிளீன் பண்ணி கொடுத்துடுறாங்க. அதே பிரேமா மாதாஜி போடுறாங்க, என்னென்னமோ போடுறாங்க, சர்ஃப் போடுறாங்க, அவ்வளோ பண்ணியும் இந்த ஷைனிங் வரல. அப்ப வந்து பிரேமா மாதாஜி சரியா கிளீன் பண்ணலையா? அவங்க எஃபர்ட்ஸ் போடலையா? இல்ல மாதாஜி, அப்படியெல்லாம் இல்ல மாதாஜி எஃபர்ட்ஸ் போட்டுக்கிறாங்க, கிளீன் ஆகல. அதுல ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்குது மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நம்மளும் அப்படிதான், ஒரு வைஷ்ணவாக்கள் மனசுலயும் அழுக்கு வந்து பல ஜென்மங்கள்ல படிஞ்சிருக்கும். இது நான் எல்லாரையுமே சேர்த்து சொல்றேன், ஸ்டூடெண்ட்ஸ் ஒண்டி இல்ல, டீச்சர்ஸும் சேர்த்துதான். அதனால அவங்க சொல்ற வார்த்தைகள் சாஸ்திரத்துல இருந்து இருக்கு, எடுத்துக்கோங்க. அவங்களோட பிஹேவியரை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ண வேண்டாம். அவங்க அழுக்கா இருந்தாங்கன்னா அவங்க அப்புறமா கிளீன் பண்ணிப்பாங்க. ஆனா அவங்க அழுக்க நம்ம பாக்குறதுக்கு பதில் அவங்க சொல்ற அந்த வெள்ளியை நீங்க கவனிச்சுக்கணும், புரியுதுங்களா? அவங்க கொடுக்கற வெள்ளியை ஒண்டி எடுத்துக்கோங்க, அவங்க அழுக்க அவங்க கிளீன் பண்ணிப்பாங்க, கிருஷ்ணர் பார்த்துப்பாரு. நம்ம அந்த அழுக்க பார்த்தோம்னா நம்ம என்ன ஆகும், நம்ம இங்கே நின்றுடுவோம். நம்ம அந்த வெள்ளியை பார்த்தோம்னா நம்ம டக்குன்னு ஃபிளைட்ல புடிச்சு போயிடலாம். சோ ஃபிளைட் புடிச்சு போறது முக்கியமா, இல்ல அவங்கள பத்தி நினைச்சிட்டே அவங்களோட சேர்த்து குப்பை கொட்டுறது முக்கியமா?
நம்ம அங்க அந்த போறதுதான் flight போறதுதான் கைட்ட பிடிச்சு போறது நல்லது. அதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். இது எதுக்குன்னா அவருக்கு நான் இன்னைக்கு சொல்ல போறேன் கால் பண்ணி. என்னன்னா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் யாரா இருந்தாலும், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்னா நான் தீட்சா கொடுத்தவர்னு சொல்லல. பேசுற ஒருத்தரோட பாவத்தை பாக்குறதுக்கு பதிலு அவர் படிச்சதை உண்டி பாருங்க. அவர் ஃபாலோ பண்றாரா இல்லையான்றது நம்மளுக்கு முக்கியம் இல்லை. ஏன்னா அவர் ஃபாலோ பண்ணலன்னா அவருக்கும் அந்த ஆண்டவருக்கும் நடுவுல. ஆனா அவர் சொல்ற கண்டென்ட்டை வந்து நம்ம எலசா எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த கண்டென்ட் வந்து கிருஷ்ணரோட கண்டென்ட். அவங்களால ஃபாலோ பண்ண முடியலன்னா அவங்களோட அழுக்கு வந்து இந்த ஜென்மத்துல இல்ல பல ஜென்மங்கள்ல வந்திருக்கு. அது டக்குன்னு பத்மா மாதாஜி அந்த நல்ல கிளாஸை தொடச்ச உடனே அவங்களுக்கு கிளீன் ஆன மாதிரி மத்தவங்களுக்கு ஆகாது. இது வந்து பாத்தீங்கன்னா 3வது கிளாஸ் இருக்கும், 2க்கு நடுவுல இருக்கும். ஆனா என்னன்னா இந்த பத்மா மாதாஜி 1 செகண்ட் போடுறதை விட அது 1/2 செகண்ட்ல கிளீன் ஆகும். ஏன்னா அவங்க நிறைய எஃபர்ட்ஸ் போடலாம். பத்மா மாதாஜி 1 செகண்ட் போய் தண்ணி பிடிச்சி போடுறத மாதிரி அவங்க வந்து டக்குன்னு போனோன்னு எப்படி கிளீன் ஆகுதுன்னா கிருஷ்ண கதையா அவங்க 24/7 20 வருஷம் பிராக்டிஸ் பண்றதை விட ஒரே லெவல்ல இருக்கலாம் 2 பேருமே. ஆனா ஒருத்தங்க வந்து ஸ்லோவா 1 hour பிராக்டிஸ் பண்ணலாம், ஒருத்தங்க வந்து 20 மணி நேரம் அதை பிராக்டிஸ் பண்ணலாம். ஆப்வியஸ்லி 20 மணி நேரம் பிராக்டிஸ் பண்றவர் பியூரிஃபிகேஷன் ஆகலாம். அதுலதான் நீங்க நிறைய பேர் பாப்பீங்கன்னா ஒரே லெவல் மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஆனா அவங்க பண்ற சேவை, அவங்க பண்ற பிராக்டிஸ் வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாது. தெரிஞ்சிருக்கலாம், பட் அவங்களுக்கு வந்து பல கணக்கு இருக்கும். நம்ம நினைப்போம் அப்படின்னு. இதுக்கு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே செக்கிங் இருக்கு. நீங்க எல்லாம் எப்படி செக் பண்ணுவீங்க? நம்ம ஏதோ தப்பு பண்ணோமோ, நம்மள எங்கேயோ இடிக்குது அப்படின்ற செக்கிங் எப்படி கண்டுபிடிப்பீங்க? நம்ம செய்யற அந்த செயலையே நமக்கு அது தெரியும் மாதாஜி. எப்படி தெரியும்? எல்லாருக்கும் தெரியாது. எனக்கு ஜுரம் இருக்குன்னு தெரியுது, எனக்கு எப்படி தெரியும்? உடம்போட சிம்டம் இருக்கும் இல்லையா? எனக்கு ஜுரம், ஒரு மாதிரி மயக்கம், பசி போகுது, சிம்டம்ஸ். அதே மாதிரி நம்மளுக்கு என்ன சிம்டம்? அந்த ரியாக்ஷன் மாதாஜி. மனசாட்சி மாதாஜி. மனசுல இருக்கிறது அந்த முகத்துல தெரியும் மாதாஜி. மகத்தவங்களுக்கு இல்ல, நம்மளுக்கு எப்படி தெரியும்? நான் சிரிச்சுட்டே கூட இருப்பேன், உள்ள நினைப்பேன் கலைவாணி மாதாஜி, கலாவதி அதை மறைக்க முடியாது மாதாஜி. இல்ல எனக்கு மத்தவங்களுக்கு காட்டுறத பத்தி இல்ல, எனக்கு எப்படி தெரியும்? உங்க மனசே உங்களுக்கு அத சொல்லும் மாதாஜி. சொல்லாது, அதுதான் ப்ராப்ளம். மனசு சொல்லாது. என் மனசு எப்பவுமே வந்து சொல்லும், ஆனா என் மனசை விட புத்தி தான் பவர்ஃபுல். புத்தி சொல்லும், ஓ ராதிகா டோன்ட் வரி, அந்த கலாவதி மாதாஜி சரியான ஃப்ராடு, நம்பாத அப்படின்னு சொல்லுது. ரைட்? சோ அதை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா மனசு வந்து மைண்ட் வந்து இஸ் அ ஃப்ரெண்ட் இல்ல எனக்கு, இப்போ எனிமி. சோ நான் எங்க கண்டுபிடிப்பேன் நான் பண்றது தப்புன்றது? எப்படி தெரியும் அப்படின்னா எல்லாருக்கும் சிம்பிள் டெஸ்ட். சாண்டிங்ல கான்சென்ட்ரேஷன் மிஸ் ஆச்சுன்னா கிளியரா தெரிஞ்சுக்கலாம். 2 ரீசன் வல்ல மிஸ் ஆகும். ஒண்ணு வந்து நம்ம பௌதிகத்துல டிஸ்டர்பன்ஸ், அம்மாக்கு உடம்பு சரியால, குழந்தைக்கு உடம்பு சரியாலன்னா ஆகும். ஏன்னா நம்ம இனிஷியல் ஸ்டேஜ்ல இருக்கோம். அதெல்லாம் இல்லாம ரைட், எல்லா சிச்சுவேஷன் நல்லா இருக்கு, எனக்கும் உடம்பு நல்லா இருக்கு, ஆனாலும் எனக்கு கான்சென்ட்ரேஷன் வரலன்னா நான் ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஃபோக்கஸ் வரல, கான்சென்ட்ரேஷன் வரல, நான் சொதப்புறேன் அப்படின்னா 100% நான் வந்து ஏதோ ஒரு வைஷ்ணவ அபராதம் பண்ணிட்டு இருக்கேன். அப்பதான் என்னோட ஃபிளைட் டிக்கெட்டு டிலே ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க வெளில யாருக்குமே சொல்ல வேண்டாம். ஆனா நம்மளுக்கே தெரிஞ்ச ஃபீவர் எனக்கு இருக்கா இல்லையான்றது பக்கத்துல வந்து பத்மா மாதாஜி சொல்றாங்க, இல்ல மாதாஜி உங்க ஃபேஸை பார்த்தா சுத்தமா இல்லைன்னு. பிரேமா மாதாஜி, இல்ல மாதாஜி உங்க ஃபேஸை பார்த்தாலே ஜுரம் இருக்கான்னு. நான் என்ன பண்ணுவேன்? தெர்மாமீட்டர் எடுத்து வைப்பேன். எனக்கு 2 பேர் நம்பிக்கை இல்லை. தெர்மாமீட்டர் காட்டுது மாதாஜி நார்மல், இல்ல தெர்மாமீட்டர் காட்டுது 102. அதே மாதிரி சாண்டிங் தான் தெர்மாமீட்டர். சாண்டிங்ல எனக்கு கான்சென்ட்ரேஷன் இல்லைனா, இப்ப நம்ம உட்காந்து சாண்ட் பண்றோமா நின்றுட்டு சாண்ட் பண்றோமான்ற டாபிக் இல்ல, கண்டினியூஸா பண்றோமா இல்லையான்றதும் டாபிக் இல்ல. 116 108 இதுல வந்து கான்சென்ட்ரேஷன் எனக்கு தவறிச்சுன்னா அதோட அர்த்தம், அதாவது கான்சென்ட்ரேஷன் 100% இருக்காது, பட் நம்ம யூஸ்வலா பண்ற ஒரு பர்சன்டேஜை விட குறைஞ்சிச்சுன்னா நம்ம வந்து வைஷ்ணவ அபராத் பண்றோம்ன்றதுதான் நம்மளோட தெர்மாமீட்டர். இது எல்லாருக்குமே அப்ளிகபிள், இனிஷியேட் ஆனவங்க, இனிஷியேட் ஆகாதவங்க. கிளியரா? உண்மைதான் மாதாஜி, நீங்க சொல்றது 100% மாதாஜி. மாதாஜி இப்ப நம்ம கோயில்ல செய்யறப்ப அதுக்கு மாதாஜி நான் டைவர்ட் ஆறேனே மாதாஜி. இல்ல அந்த கோயில்ல நாம செய்யறப்ப ரொம்ப மன அமைதியோட இருந்தது மாதாஜி. இந்த கோயில செய்யறப்ப எவ்வளவு தடவை செஞ்சப்பையும் எந்த ஒரு பிரச்சனையும் மனசுல வரல மாதாஜி. ஆனா அதே நம்ம வீட்டுல செய்யறப்ப பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு இதுவாக நம்ம மனசுக்குள்ள இருக்கும் மாதாஜி. அதுதான் மாதாஜி, எப்பவுமே இருக்கிற சஞ்சலம் பத்தி நான் சொல்லல. இருக்கிறத விட உங்களது ஒரு லெவல் குறைஞ்சிச்சுன்னா என்ன அர்த்தம்னா நீங்க வைஷ்ணவ அபராதம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க யாரையோ பின் பாயிண்ட் பண்றீங்க, தப்பா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. கரெக்டா இல்ல, தப்பா பண்றது நீங்க வந்து 2 விஷயம். சில தடவை வந்து அது ஒண்ணு. 2வது வந்து எப்பவுமே மன வருத்தப்படவே கூடாது. நம்ம வந்து நிறைய பண்ணுவோம் ரைட், இது எல்லாருக்குமே அப்ளிகபிள், உங்களுக்கும் அப்ளிகபிள், எனக்கும் அப்ளிகபிள். இப்போ மோகன்தாஸ் பிரபு வந்து எவ்வளவோ பண்ணாரு. ஓகே, நம்ம தேங்க்ஸ் சொன்னோமான்னு கூட தெரியல, நான் கூட இன்னும் கரெக்டா அவருக்கு தேங்க்ஸ் சொல்ல. ஆனா அவர் அதெல்லாம் எதிர்பார்க்கல. ஏன்னா உள்ள வந்து நினைப்பாரு டைரக்டா இவங்க நினைப்பாங்க, அவருக்கு க்ளோஸா இருக்கிறவங்க டெஃபினட்டா தேங்க் பண்ணுவாங்கன்னு அவருக்கு தெரியும். சொல்லலைன்னாலும் அவங்க மனசால தேங்க் பண்ணுவாருன்றது தெரியும். 3வது ஆங்கிள் என்ன,
தேங்கே பண்ணலனாலும் அவர் வந்து கிருஷ்ணருக்கோசரம் பண்றாரு. கர்மனேவாதிகாரசே மா பலேஷு கதாச்சன மா கர்மபல ஹேதுபூர் மாச்சே கர்மணி ஸ்வ கர்மணி. ஸோ ரொம்ப முக்கியம் என்னன்னா, எப்ப பாரு நம்ம என்னன்னா அது யாரோ ரெக்கக்னைஸ் பண்ணோம், கிருஷ்ணர் ரெக்கக்னைஸ் பண்ணா போறோம். ரைட்? இப்போ வந்து நான் நல்லா எக்ஸாம் எழுதினேன் அப்படின்னு வந்து சொன்னா என்ன சொல்லுவாங்க, சந்தோஷப்படுவாங்க அம்மா. ஆனா ஆக்சுவலா பார்த்தா யாரு நல்லா எக்ஸாம் எழுதணும்ன்றதுக்கு மார்க் கொடுக்கணும், டீச்சர். கரெக்டா? ம். கரெக்டா இல்லையா? ஆமா மாதாஜி. கரெக்ட் Correct மாதாஜி. சோ அதே மாதிரி நம்மளோட டீச்சர் வந்து கிருஷ்ணர் தான். அவருக்கு மார்க் போட்டா நம்ம போறோம். இதுல வந்து பக்கத்துக்காரன் பண்ணானா இல்லையா? இதே மாதிரி நீங்க பண்ண சேவைகளுக்கு எல்லாம் வந்து நீங்க நிறைய பண்ணீங்க, நான் நிறைய பண்ணேன் நம்ம சொல்லலாம். ஆனா மனசுல வந்து உங்களுக்கு தெரியுமா, நிறைய பேர் கூட சொன்னாங்க என்கிட்ட, நான் எவ்வளவு சேவை பண்ணேன்னு தெரியுமா, உங்க ஐடியா இருந்தா நீ இந்த மாதிரி சொல்ல மாட்டேன், நான் அவ்வளவு சேவை செஞ்சேன். இது நம்மளுக்கு அக்கௌண்ட் தேவையே இல்லை. அதுக்கு இன்னொருத்தங்க வந்து வேலையே செய்யாம ஒரே இடத்துல பூ குத்திட்டு இருக்கலாம், இல்ல பூ கூட குத்தாம பூச்சி போட்டுட்டு இருக்கலாம். ஆனா கிருஷ்ணர் என்ன நினைப்பாரு, அவர் மனசு ஃபுல்லா அவங்க வந்து கிருஷ்ணா கிருஷ்ணா நினைச்சிட்டு கூட பிச்சிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு கால் சரியில்லாம இருக்கலாம், உட்கார முடியாம இருக்கலாம், வேலை செய்யாம இருக்கலாம். ரைட்? நம்மளோட செஞ்ச வேலை நான் எவ்வளவு செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும் வேண்டாம், இவங்க குறைச்சலா செஞ்சாங்க அப்படின்னு நம்ம துலக்கணமா நினைக்கவும் வேண்டாம். வெரி வெரி இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ரைட்? ஸோ இதை நம்ம எப்பவுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நம்மளோட இனிஷியேஷனோட ஜேர்னில. எல்லாருக்கும் புரிஞ்சுச்சா? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சது மாதாஜி. மாதாஜி வெறும் ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சது மாதாஜி, நல்லாவே புரிஞ்சு. மாதாஜி குண்டிதான் புரிஞ்ச மாதிரி இருக்கு, மத்தவங்க யாருமே எஸ் சொல்லல. புரிஞ்சது தேங்க்யூ மாதாஜி. ரெண்டு சிஸ்டர்ஸ் தான் அலர்ட்டா இருக்காங்க, சித்திரேகா மாதாஜி. புரியுது மாதாஜி. புரிஞ்சது மாதாஜி. புரிஞ்சுதா? இது ஏன் நான் சொல்றேன்னா, இப்போ உங்களோட எல்கேஜி கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த எல்கேஜி கிளாஸ்ல தப்புகள் சான்ஸே இல்லை. ஏன்னா இப்போ ஃபர்ஸ்ட் சான்ஸ் உங்களுக்கு 0 ஆயிடுச்சு. சின் யாராவது இந்த மாதிரி பண்ணாங்களா? ஜீசஸ் கிரைஸ்ட் மாதிரி உங்க பாவங்களை எல்லாம் ஏத்துக்கிறேன் அப்படின்னு நம்மளோட ஜெயபத்கா மகாராஜ் சொல்லிட்டாரு. ரைட்? இதுக்கு மேல ஓ மாதாஜி நான் எக்ஸ்ட்ரா பாவம் பண்ணா அவருக்கு தான் போகும் அப்படின்னு சந்தோஷப்படாம கேர்ஃபுல்லா நம்ம பண்ணணும். அதுக்கு தான் நான் இந்த கிளாஸ் எடுக்கிறேன். பட் வந்தவங்க தமிழ் டீம் பொறுத்த வரைக்கும் அண்ட் மெனி டிவோட்டிஸ் ரெடியா இருந்தாங்க சேவை செய்யறதுக்கு. அந்த யுனைட்டி இருந்துச்சு. அந்த யுனைட்டியை மெயின்டைன் பண்ணுங்க. எதுவுமே தப்பான எண்ணத்துல பாக்காதீங்க. ஒருத்தங்க வேலை செய்யலனாலும் நம்ம வரி பண்ணிக்க வேணாம், வேலை எக்ஸ்ட்ரா செஞ்சாலும் நம்ம வந்து அவங்கதான் செய்யறாங்களே எனக்கு கிடைக்கலையன்றத பத்தியும் worry பண்ணிக்க மாதாஜி வேணாம். நாங்க எந்த சேவையும் செய்ய முடியல, ஏதோ என் டாக்டர் முடிஞ்ச அளவு செஞ்சா மாதாஜி, அவ்வளவுதான். மத்தவங்களுக்கு நோ ப்ராப்ளம் மாதாஜி. நீங்க லைட்ல செஞ்சதும் சேவை தான். லைட்ல எல்லாம் நீங்க ஏத்தி எல்லாரும் விட்டா மாதாஜி, பாக்ஸ் எல்லாம் தூக்கி கொடுத்து எல்லாம் பண்ணா. அப்புறம் எங்க 2 பேரையும் கவனிக்கிறதே ஒரு பெரிய ஒரு இது மாதாஜி. சோ அப்படி நீங்க இந்த வயசுல கிருஷ்ணருக்கு வந்து நீங்க எல்லாம் எங்களை வந்து பார்த்து ரூம்ல தேங்க்யூ சொன்னதும் ஒரு சேவை தான். ரைட்? நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு பத்மா மாதாஜி தான் வாய்ஸே கேட்கல நான் நேர்ல அங்க. அவங்க அவங்களுக்கே வாயில கொஞ்சம் இருந்து பயமா போயிடுச்சு மாதாஜி. அப்புறம் கிடைச்சதுன்னு சரிஞ்ச உடனே சஞ்சவத்திரமா இருந்தாங்க மாதாஜி. இல்ல நீங்களாவது இனிஷியேஷன் பேசுனீங்க. பத்மா மாதாஜி வாய்ஸே கேட்கல நாங்க அந்த ஊர்ல மேங்களூர்ல எப்படி இருக்காங்க மாதாஜினா இப்படி இந்த தலைதான் ஆட்டினாங்க. அவங்களுக்கு முதல்ல பயந்துட்டாங்க மாதாஜி, உங்களுக்கு இனிஷியேஷன் கிடைக்குமோ கிடைக்காதோன்ட்டு. அதுக்கப்புறம் கிடைக்கும்னு நினைச்ச உடனே தான் பத்மா அப்புறம் மாதாஜி ஆமா மாதாஜி. அதனாலதான் ஏன் கொஞ்சம் அவங்களுக்கு பிரச்சனையே இல்ல. கவலையா பத்மா இருந்தாங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்தே கிளியரா இருந்துச்சு நம்மளுக்கு. கவலையா இருந்தாங்க. அப்புறம் கிடைக்கும். எனக்கு என்ன கவலை இருந்துச்சு, அன்னைக்கு ராத்திரி தான் தெரியும் மாதாஜி, எனக்கு என்ன டெஃபினட்டா கவலை, கிடைக்கும். நீங்க உஷா மாதாஜி ரைட். அண்ட் ரொம்ப டென்ஷன் கடைசி வரைக்கும் இருந்துச்சு சித்திரலேகா மாதாஜி. சித்திரலேகா மாதாஜி தூங்கிட்டு இருக்காங்க, அதனால நான் வந்து முழிக்கல. அவங்க மியூட்ல இருக்காங்க, இல்லைன்னா அவங்க பேசிட்டே இருப்பாங்க. சோ அந்த சித்திரலேகா மாதாஜியின் இனிஷியேஷன் கதை அப்புறமா நாங்க அவங்களும் முடிச்சிட்டு இருக்கச்சே பேசுறோம். சோ அதனால வந்து இப்ப எல்லாருக்குமே வந்துச்சு. சோ எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலி சிஸ்டர்ஸ் மாதிரி. சோ எல்லாரும் இந்த ஜேர்னியா பண்றோம். சேவைன்றது மாதாஜி நம்ம பண்ணணும்னு நினைச்சோம்னா கிருஷ்ணர் எப்படி வேணா கொடுப்பாரு, எந்த செகண்ட் வேணா கொடுப்பாரு. ரைட்? சோ நம்ம பண்ண முடியலையே அப்படின்றத நினைக்கவே வேணாம். நிறைய பேருக்கு இங்க செஞ்ச சேவைகள் யாரெல்லாம் பிளான் பண்ணீங்க நான் இந்த சேவை எல்லாம் செய்யணும்னு? நான் நினைச்சேன் மாதாஜி நிறைய செய்யணும்ட்டா, நான் இல்ல ஒண்ணும் கூட இங்க நான் என்னால பண்ணவங்க சேவை செஞ்சவங்க இந்த சேவை நான் செய்வேன்னு யாராவது நினைச்சீங்களா? சத்தியமா நானெல்லாம் இல்ல எந்த மாதாஜி. நான்லாம் நினைக்கவே இல்ல மாதாஜி, நீங்க வந்து எதுவுமே எங்களை கூப்பிட்டு நினைக்கல. போனீங்க, வாங்க கொஞ்சம் ஃப்ளவர் இது பண்றதுக்குன்னு. என்ன கொடுக்குறாங்களோ அதை செய்யலாம் சந்தோஷமா ஆமா. நினைச்ச மாதிரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எக்ஸாக்ட்லி. சோ எந்த சேவை நம்மளுக்கு கிடைக்கும்ன்ற பிளான் நம்ம யாருமே போடல, ஆனா நம்ம எல்லாம் சேவை செஞ்சோம். ரைட்? என்ன ஆமா.
நான் நீங்க கிண்டல் கூட்டு அடிச்சு போனீங்க, அப்புறம் தாரிணி மாதாஜி வந்து இல்ல வெஜிடபிள்ஸ்க்கு நான் யார் அவங்களே வந்து கூட்டிட்டு கூட்டு போனாங்கிறதே போனாங்க. நான் சொல்லல. நான் சொன்ன பாயிண்ட் வேற. நம்ம பிளான் போட்டது அப்படி எடுத்தா நாங்க பிளான் போட்டது வந்து சங்கீர்த்தன். அது கூட நாங்க போடல. மல்லிகா மாதாஜி, பிரேமா மாதாஜி, பத்மா மாதாஜி, கிருஷ்ணவேணி மாதாஜி, தாரணேஸ்வரி மாதாஜி, ஐ திங்க் ஜெயமகாலட்சுமி இவங்க எல்லாம் தான் சங்கீர்த்தனுக்கு பிளான் போட்டு பாடணும்னு நினைச்சாங்க. கடைசியில பார்த்தா சங்கீர்த்தன் கிடைச்ச சான்ஸ் வந்து யாருன்னா ஃபுல்லி வேற கேங்கு. வேற கேங்கன்னா வேற இல்ல, இங்கதான் நம்ம விஜயகுமாரி மாதாஜி, நம்ம கலாவதி மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி, மணிமேகலை மாதாஜி ஆல்ரெடி இருந்தாங்க குரூப்ல, ரைட்? அதை தவிர நம்மளோட யாரு நம்ம ஃபர்ஸ்ட் பேட்ச், அதாவது நாங்க போனோம் இல்லையா, அவங்க அதாவது அந்த பாட்டு பாடுறதுக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தாங்க மியூட்ல. ஆனா அவங்களுக்கெல்லாம் சான்ஸ் கிடைச்சிச்சு. ப்ராப்பரா பிளான் பண்றவங்களுக்கு கிடைக்கல. எதுக்கு சொல்றேன்னா, இங்க கிடைக்கல அந்த கிருஷ்ணர் தான் டிசைட் பண்ணுவாரு யாருக்கு சான்ஸ் கிடைக்கணும், யாருக்கு சான்ஸ் கிடைக்க கூடாது. அதுக்கு அர்த்தம் வந்து சான்ஸ் கிடைக்கலன்னா ஆனா அவங்களுக்கு வந்து நாங்க இதுல உடுப்பில நாங்க பாடினோம் மாதாஜி. ஹரிபோல் பாத்தீங்களா? சோ அதனால தான் சொல்றேன் உடுப்பில எல்லா நாங்க இடத்துலயும் நல்லா கீர்த்தன் பண்ணோம் மாதாஜி. ஒரு 1/2 hour பண்ணோம் மாதாஜி. ஹரிபோல் பாத்தீங்களா? சோ அதனால கிடைக்காத சான்ஸ் அங்க கிடைச்சது எங்களுக்கு. சோ இதுக்கு தான் நம்ம வந்து நம்ம சேவை மூட்ல இருந்தோம்னா கிருஷ்ணர் வந்து எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு சேவை பாடுறது உண்டு இல்ல, ஸ்மரணமும் ஒரு சேவை. கிருஷ்ணரை பத்தி நினைச்சிட்டே வந்த மல்லிகா மாதாஜி என்ன மாதாஜி தூங்குறீங்க இல்ல நினைச்சிட்டு இருக்கேன், நீங்க நல்லா ட்ரீம் பண்றீங்களா? ஃபர்ஸ்ட் எல்லாம் நான் நினைப்பேன் ஐயோ இது தப்பான, ஆனா அதுவும் ஒரு சேவைதான். கிருஷ்ணரை பத்தி நினைக்கிறது, பேசுறது, கதை சொல்றது எல்லாமே சேவைதான். சோ நம்ம எல்லாருக்குமே வந்து நம்மளால கெப்பாசிட்டி என்னெல்லாம் பிளான் போட்டோமோ அந்த சேவை வந்தா இருக்கலாம், அது சேவை வராமலும் இருக்கலாம், இல்ல நம்மளுக்கு புது சேவை கிடைச்சும் இருக்கலாம். ஆனா நம்மளுக்கு சேவை ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிருஷ்ணர் கொடுப்பாரு. சோ நம்ம காம்பீட்டும் பண்ண வேண்டாம். இதுதான் நான் மெயினா சொல்றேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இதோட நம்ம One more thing I want to add, Mataji. ப்ளீஸ் பிரபு. இது என்னன்னா ஒரு பிக்கெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா we should not be judgmental. அது ஒரு பெரிய இது. பிகாஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. பேக்ரவுண்ட்ல போனதான் தெரியும் அவங்க என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்ட்டு. நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போது வந்து தான் பண்றாங்களா, இவ்வளவுதானா, இல்ல அது அப்படின்னு தோணும் நமக்கு. பேக்ரவுண்டுக்கு போனாதான் நமக்கு தெரியும் what all things are happening, அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படின்ட்டு. once we know that we'll be able to empathize. எல்லாரும் எம்பத்தைஸ் பண்ணி நமக்கு வந்து ஒரு இது கூட கோவமோ இல்ல வந்து ஹெல்ப் பண்ணாம இருக்கிறதோ அந்த மாதிரி தோணவே தோணாது மனசுல. ஐ சீன் அதுல வந்து நிறைய டிவோட்டிஸ் அப்படிதான். நம்ம முதல்ல வந்து பார்த்தா ஜட்ஜ்மெண்ட்ல இருப்போம், நம்ம இது என்னது இப்படி இப்படி பண்ணிருக்கு அப்படி இப்படின்னு. ஆனா வந்து அந்த பேக்ரவுண்ட்ல என்ன ஓடுதுன்னு சொன்னா நமக்கு தெரியாது. நிறைய இது அவங்க லெவல்லே எல்லாம் சால்வ் ஆயிடுது, அப்புறம் தான் நம்மகிட்டே வரும். ஸோ தட் வே பிக்கஸ்ட் லெசன் இஸ் தட் we should never be judgmental and we have to treat everybody வந்துட்டு equal calm. அப்படி இருக்கும்போது then we have the solutions. இல்லாட்டி வந்து we'll be doing அபராதம். வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பிரபு சொன்ன. ஜட்ஜே பண்ணக்கூடாது. வெளியில வந்து இவங்க பாலே பண்ணாத மாதிரி இருக்கும், உள்ள அவங்க நிறைய வேலை பண்ணிட்டு இருக்கலாம், இல்ல அவங்க கஷ்டம் இருக்கலாம். அதனால வந்து எதுக்கு இது சொல்றேன்னா, வருத்தங்களும் எடுத்துன்னு போகாது. யாரெல்லாம் தப்பு பண்றாங்களோ அவங்களோட புண்ணியமும் அவங்க செஞ்ச நம்மளுக்கு தான், ரைட்? நம்ம ஏதாவது பாவம் செஞ்சாலும் நம்மளுக்கு தான். அதனால அவங்களே வந்து அனுபவிக்க தான் போறாங்க. சோ நீங்க வந்து அது கிருஷ்ணர் பார்த்துப்பாரு. கிருஷ்ணர் சேரியட் ஓட்டுக்கோங்களேன், ரத்தம் ஓட்டுறச்சே ரோடு சரி இருக்கா இல்லையான்னு நம்ம கவனிப்போமா? அது பார்த்துப்பாரு அவரு. பள்ளமா இருந்தாலும் நம்ம விழுந்தாலும் அவர் தான் தூக்கி விட போறாரு. அதே மாதிரி நம்ம கிருஷ்ணர் ரத்தம் ஓட்டிட்டு இருக்கோம். நடுவுல வர்றவன் நல்லவனோ கெட்டவனோ அது அவரோட தலையெழுத்து, அவரோட ப்ராப்ளம், நம்ம ப்ராப்ளம் இல்லை. கரெக்டா? அதனால வந்து நம்ம ஜேர்னியா ஒண்டி ஃபோக்கஸ் பண்றோம். அவங்க வந்து சொல்றாங்களா, அவங்க நல்லா பண்றாங்களா? இப்போ பிரேமா மாதாஜி சொன்ன மாதிரி சான்ஸே கிடைக்கலனாலும் அவங்களுக்கு சூப்பர்வா சான்ஸ் கிடைச்சு உடுப்பியில பாடினாங்க. அதனால வந்து அந்த மாதிரி கிருஷ்ணர் பார்த்துப்பாரு எங்கெல்லாம் செட் பண்ணணும் அப்படின்னு. அதனால யாராவது தப்பு பண்ணாலும் அவரே பார்த்துப்பாரு. நம்ம ஜட்ஜ் பண்ணவே கூடாது. அவங்க வந்து கம்முன்னு நிம்மதியா இருக்காங்களே, அவங்க அந்த வேலையே செய்யலையா, இவங்க வந்து அப்பா அப்படியே நான் வேலை செஞ்சேன் ஐயோ எவ்வளவு வேலை செய்யறாங்க, எதுவுமே இல்லை. ஒரு சிலர் வந்து வெளியில சொல்லுவாங்க, சிலர் சைலண்டா பண்ணுவாங்க. மோகன்தாஸ் பிரபு பாத்தீங்கன்னா அவர் வந்து அங்க இல்லவே இல்லை. ஆனாலும் அவர் எவ்வளவு வேலை பண்ணாருன்னா எல்லா வைஷ்ணவர்களுக்கும் வந்து இல்ல பிரபு. இன்ஃபேக்ட் வந்து லிட்டரலி நான் அவர் வந்து இந்த வண்டியில இந்த வைஷ்ணவாக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணணும், இம்பார்ட்டன்ட் விஐபி என்ற லெவல் கூட அவர் பாத்துக்கிட்டாரு. சோ இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அது வந்து அங்க இருக்கிறவங்களால கூட சரியா பண்ண முடியல. அதை பத்தி நான் சொல்லி காட்ட விரும்பல. பட் இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுவுமே எதிர்பார்க்காம நம்மளாவது நேர்ல யாராவது அப்ரிஷியேட் பண்ணுவாரா? கிருஷ்ணர் பாப்பாரு. அவரால் பார்க்க கூட முடியாது டைரக்டா கிருஷ்ணரை. ஆனா அங்க கிருஷ்ணர் உட்காந்து
உட்காந்துட்டு இருப்பாரு வீட்டுல, அவர் பக்கத்துல லேப்டாப்ல உட்காந்துட்டு ஓகே நம்ம டிவோட்டிஸ் அங்க கஷ்டப்படுறதுக்கு இவர் இங்க கஷ்டப்படுறாரு அப்படின்னு. ஏன்னா எல்லா செயலியும் வந்து ரெக்கக்னிஷன் இருக்கு. அது வந்து அவர் ஃபீல் பண்ணாம இருக்கலாம், அவர் ரெக்கக்னைஸ் பண்ணாம இருக்கலாம், நம்ம ஃபீல் பண்ணாம இருக்கலாம். பட் கிருஷ்ணர் அக்கவுண்ட்ல வந்து அதெல்லாம் அவர் ஃபீல் பண்ணிப்பாரு. ஸோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். மோகன்தாஸ் பிரபு இருக்கிறதுலயே பயங்கரமான ஹார்டான ஒரு வேலையை எடுத்துட்டு ஒண்ணுமே நான் பண்ணலன்னு சொன்ன ஒரே ஆள் நீங்க தான். ஏன்னா யாரா இருந்தாலும் நான் எவ்வளவு பண்ண தெரியுமா அந்த எக்ஸ்பிரஷன் தான் நான் பார்த்தேன். அதெல்லாம் சோ அதுதான் ஐ ரியலி இம்ப்ரெஸ் வித் யூ பிரபு. தேங்க்யூ சோ மச். ஆனா நீங்க வந்திருந்தீங்கன்னா இன்னும் உங்க பெண்டை கட்டிட்டு இருப்போம், அது வேற விஷயம். அதனால நாங்க எல்லாம் நீங்க அடுத்த கூட வரணும். உங்களை அது வந்து உண்மைதான் மாதாஜி, அது உண்மைதான். வரலன்னு 100% அவரு உண்மை. குறை வந்திருப்பாருன்னு நினைச்சுதான் வந்தாரு. வந்திருந்தா இன்னும் வேலை அவருக்கு அதிகமா கொடுத்துருப்போம் நம்ம. அவரை ஆமா. பார்க்க முடியலையேன்னு ஒரு குறை இருந்தது. இந்த அஃபெக்ஷன் ஆஃப் ஆல் ஆஃப் யூ அதை சொல்லி வார்த்தைகள்ல சொல்றது. சோ ஹம்பிள். எல்லாருக்கும் நீங்க ஒவ்வொரு மாதாஜிஸ் நீங்க வந்து எந்த அளவுக்கு நீங்க அந்த மதிப்பு வச்சிருக்கீங்க, உங்களை ஒருத்தனை நீங்க கன்சிடர் பண்றது ஒரு பெரிய பாக்கியம். அதுக்கு ஐ டோன்ட் ஹேவ் எனி வேர்ட்ஸ். சொன்னா அப்புறம் வந்து அது இட்ஸ் நாட் a ரைட் வே. தட்ஸ் வாட் ஐ வில் சே. இல்ல பிரபு, அந்த ஒர்த்து உங்கள்ட்ட இருக்கு, அதனாலதான் சொல்றோம் நாங்க. It's also So, true. super. அதுவும் இம்பார்ட்டன்ட் பிரபு. எல்லாருமே வந்து வைஷ்ணவாவை சும்மா அப்ரிஷியேட் பண்ணக்கூடாது. ஐயா இவங்களை மஸ்கா போட்டாதான் இவருக்கு நெக்ஸ்ட் டைம் எனக்கு ரூம் புக் பண்ணுவாரு, இல்ல, எனக்கு அந்த தனியா மாதிரி ஏசி ஒண்ணும் கிடையாது. அந்த மாதிரி யாருமே கிடையாது மாதாஜி. நெவர். யாருமே கிடையாது இந்த மாதிரி. மாதாஜி இன்னொன்னு சொல்ல விரும்புறேன். இல்லாம அங்க மனசார அப்படின்ற மெட்டீரியலிஸ்டிக் யாருக்குமே இல்ல பிரபு. நிஜமாவே எல்லாமே அங்க பின்னாடியும் உங்களை பத்தி இப்படிதான் பேசுனாங்க. சொல்லுங்க பிரபு. மாதாஜி. So good. அதாவது மாதாஜி, அங்க மெட்ரோ ஸ்டேஷன் காட்டிட்டீங்கல்ல நீங்க. அங்க நாங்க வந்து மெட்ரோல எல்லாம் தனியா போய் பழக்கம்லாம் இல்ல எனக்கு. அதான் நேத்தி தான் தனியா போனது, நேத்தி வந்துட்டு தான். அதனால கொஞ்சம் பயம் இருந்தது. ஏன்னா டிக்கெட் அதை ஸ்கேன் பண்ணி தான் உள்ள நாங்க வரணும், ஸ்கேன் பண்ணி தான் வெளியில எல்லாம் தனியா லக்கேஜ் வச்சுட்டு இறங்கி ஏறுறதெல்லாம் கொஞ்சம் சிரமம் தான். 2 கையிலயும் லக்கேஜ் இருந்தது. அதனால நான் கொஞ்சம் பயத்தோடயே தான் வந்துகிட்டு இருந்தேன். ஆனா எங்க இருந்தா பாருங்க, சென்னை இஸ்கான் மெம்பர்ஷிப் கார்டு எடுத்த ஒருத்தர் வந்தாரு அங்க. இங்க வாங்க பயப்படாதீங்கன்னு சொல்லி கூட்டி என்னோட லக்கேஜ் எடுத்துக்கிட்டு என்ன கொண்டாந்து வெளியில இங்க சென்ட்ரல் டோருக்கு போங்க அப்படின்னு காட்டினாரு. அதுக்கு பிறகு அங்க போய் நான் படி ஏறுறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ வந்து கிருஷ்ண பலராமரே வந்த மாதிரி இந்த 2 பசங்க வந்தாங்க. 2 பேரும் வந்து என்னோட லக்கேஜ் 2யும் எடுத்துக்கிட்டாங்க, மேல கொண்டாந்து இறக்கி விட்டாங்க. திருப்பி நான் அப்புறம் அங்க என்ன இருந்து உங்களுக்கு? இன்னொரு ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம் மாறினேன். நான் யாரையும் கேட்கல, நானா படியில கஷ்டப்பட்டு இறக்கிட்டு இருந்தேன். பின்னாடி யாரோ ஒருத்தர் வந்தாரு, என்னோட லக்கேஜ வாங்கி கொண்டாந்து பிளாட்ஃபார்ம்ல இறக்கி வச்சாரு. இதெல்லாம் வந்து எனக்கு நான் உள்ளபடியா வந்து ரொம்ப இது பண்ண, பகவான் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, நமக்கு யாரோ வந்து உதவி பண்றதுக்கு அனுப்பி விடுறாரு. நிச்சயமா அந்த 2 பசங்கள கிருஷ்ண பலராமன் தான் விஜயகுமாரி மாதாஜி சொன்னாங்க. அத மாதிரி அவரு நம்மள வந்து எங்கேயும் தனியா விடல, ஹெல்ப் பண்ணிக்கிட்டே வந்தாரு கூடவே. நான் லக்கேஜ் கஷ்டப்பட்டேன் கொஞ்சம், அதுக்கு வந்து கிட்ட கூடவே வந்தாரு. அதுதான் நான் சொல்ல வந்தேன் மாதாஜி. அவன் தேங்க்யூ சோ வர்றப்பயும் மச். நான் இங்க இருந்து காரைக்கால்ல இருந்து வந்தப்பயும் எனக்கு ஒருத்தவங்க வந்தாங்க. இங்க இருந்து ஒரு டாக்டர் கூடவே வந்தாங்க, அரும்பாக்கம் இறங்குற வரையிலும். அதே மாதிரி நான் அங்க இருந்து மெட்ரோல இருந்து ஏறி சென்ட்ரல் வந்து ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம் கரெக்டா பிடிக்கிற வரையிலும் எனக்கு துணைக்கு ஆள் வந்துகிட்டே இருந்தாங்க, ஒவ்வொருத்தர் மாத்தி மாத்தி. ஹரி ரொம்ப கிருஷ்ணா, ஹரி வெரி எனக்கு நைஸ். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் உங்களை அமுச்சிட்டு நாங்க திரும்ப வந்தோம் மாதாஜி. நீங்க உள்ள போனீங்களா மெட்ரோலன்னு ஒரு அரை மனசுல மறுபடியும் உம் எங்களுக்கு கேப்ஸ் எடுத்துட்டு பின்னாடி வந்தேன் நான் அந்த சைடு. கடைசியில விஜயகுமாரி மாதாஜி என்னையும் மறுபடியும் ஃபாலோ பண்ணாங்க. நாங்க நீங்க கேபுக்கு இல்ல, இருங்க நாங்க நான் பார்த்தேன் மாதாஜி உங்களெல்லாம். நான் மெட்ரோவுக்கு நீங்க சொல்லி விட்டு போனீங்களா, அதுக்கு பிறகு நான் பார்த்தேன். நான் வெளியில வரேன், நீங்க 3 பேரும் வெளியில போயிட்டு இருந்தீங்க. உங்க 3 பேரும் எனக்கு முன்னாடி இருந்தீங்க, நான் உங்களுக்கு பின்னாடி வந்துகிட்டு இருந்தேன். அப்புறம் நான் லெஃப்ட்ல திரும்பி மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போனேன். மறுபடியும் மெட்ரோ ஸ்டேஷன் கிட்ட நான் வந்தேன். அதுக்கப்புறம் ஐ திங்க் நீங்க ஆல்ரெடி போயிட்டு இருந்தீங்க உள்ள. சோ அதுக்கிட்ட வந்துட்டு அப்புறமா தான் நாங்க கிளம்பினோம். பட் எனிவே ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் இந்த இதுக்கு வந்ததுக்கே வித்யா தான் மாதாஜி. கிருஷ்ணா வந்து ஒரு லேடி உருவத்துல மாதாஜி வந்து போனா ஆமா சாரி ஆமா லேடி உருவத்துல வந்து நான் இந்த இதுக்கு வருவேனா, என்னுடைய உடல்நிலை அப்படி இருந்தப்போ ஒரு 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 நிமிஷம் கூட என்ன தனியா விடல அவ. என்னுடைய பேக், என்னுடைய சுமையா அவ சுமந்தா. அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் சுமக்க வேண்டிய சுமையா அவ சுமக்கிறாளே. கிருஷ்ணர் தான் அந்த மாதிரி ஒரு லேடி உருவத்துல வந்திருக்காரோ அப்படின்னு. அவ வந்து நீண்ட ஆயுளோட இருக்கணும். நானு பகவான very A wonderful person she is. It's a lovely person she வெரி is. நைஸ். எஸ் வெரி நைஸ். அண்ட் எல்லாருமே நான் என்ன சொல்லுவேன்னா, எல்லாருக்குமே இது வந்து இவங்க 2 பேரோட எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, எங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா சாப்பாட்டு பிரச்சனையே இல்ல. எங்க போனாலும் ஆனியன் கார்லிக் இல்லாம ஒரு கோயிலையும் கூப்பிட்டு கொடுத்தாங்க, நீங்க சாப்பிடுங்கன்னு.
லாஸ்ட் டே உடுப்பில டயர்ட் ஆக ஆக 2-3 கோயில்ல சுகர் கேன் ஜூஸ், நாட் சுகர் கேன் ஜூஸ், ஸ்வீட் உடுப்பில நல்ல லைம் சாப்பாடு ஜூஸ் எல்லாம் கிடைக்கிற நம்மளுக்கு மாதிரி. எங்களுக்கு வாங்கி குடிச்சாலும் சரி டயர்டே ஆகாம. சோ எங்களுக்கு வந்து நாங்க இருந்த இடம் எல்லாமே சொல்றோம். சோ அதனால வந்து கொஞ்சம் கூட சுத்திட்டே இருந்தோம். ஆனா நாங்க பட்னியோ டயர்ட் ஆனோம், ஏன்னா உடம்பு டயர்ட் ஆச்சு. ஆனா டயர்ட் ஆனாலும் அந்த டயர்ட்லயும் வேலை செய்யறதுக்கு நான் கிருஷ்ணர் எங்களுக்கு நான் எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே மேக்னெட் கொடுத்தாரு. சோ இந்த எந்த மேக்னெட்ல சுச்சுவேஷன் சுத்தி போற மாதிரி நம்ம கரெக்டா போய் வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாம வந்து சேர்ந்தோம் மாத்தாஜி நாங்க. வந்ததுக்கு அதுதான் ஆனா ரீசன். ஃபர்ஸ்ட் நம்ம டே தான் கொஞ்சம் நாங்க கஷ்டப்பட்டோம். அதெல்லாம் இருக்கும். ஒரு பெரிய சமஷ்டியா நடக்கிற இடத்துல இதெல்லாம் இருக்கக்கூடியதுதான் மாதாஜி. இதெல்லாம் பெருசே படுத்தக்கூடாது. படுத்தாம நம்ம பண்ணதுதான் உங்களோட பாசிட்டிவ் கிரேட்னஸ். பாசிட்டிவ் நினைச்சிட்டு அத வந்து ஒரு ஜாலியா எடுத்துட்டு நான் மோகன்தாஸ் வெரி தான் பூஜி கூட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பிரேமா பிரபுஜி மாதாஜி, கோட் பண்ணேன். வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். பிரேமா மாதாஜி சொன்னது என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து பிரேமா மாதாஜி சொன்ன மாதிரி ஒரு கெட்ட விஷயம் எல்லாருக்குமே நடந்திருக்கும், இல்லைன்னு சொல்ல. எனக்கும் நடந்துச்சு. ஒரு இடத்துல கோவம், ஒரு இடத்துல வருத்தம் ரொம்ப ஆச்சு. ஆனா நம்ம அது அந்த பல ஒரு செகண்ட் தான் மாதாஜி, அப்புறம் மறந்துருவோம். கொடுக்கறச்சே யாரோ ஒரு சைத்தானால நடக்கிற ஒரு சின்ன பிரச்சனைய வந்து நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க எப்பவுமே. இது இன்னைக்கு சொல்ல எப்பவுமே. அதனால நம்ம ஜேர்னில எடுத்தீங்கன்னா நம்ம சந்தோஷமான வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்தா நம்ம சந்தோஷத்தை நினைச்சிட்டு பிரச்சனை அப்ப சோகம் ஆகலாம், அந்த சோகத்தையே நினைச்சு அதையே பத்தி இருக்கக்கூடாது. நம்ம அதை விட்டு மூவ் அவுட் ஆகணும். சோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் மண்டே பார்க்கலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியே வச்ச பதிதான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபாத் ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி ராம் ஹரே ராம் ராம் மோகன்தாஸ் ராம். பிரபுஜிட்ட நாங்க இன்னும் சுத்திக்கிட்டே இருக்கோம் பிரபுஜின்னு தமாஷா சொன்னா அவரும் சிரிச்சாரு. நாங்களும் இன்னும் போய் சேரலையா நீங்கன்னாரு. நாங்க இன்னும் சுத்திக்கிட்டே இருக்கோம் பிரபு அப்படின்ட்டு ஜாலியா அதை உடனே எடுத்துக்கிட்டோம் மாதாஜி. நாங்க அவர்கிட்ட கூட சொன்னேன் மாதாஜி நான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ.